ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி இருந்து பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன வீடியோ அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் வரப்போகுது. என்ன ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா அதுவும் சர்ப்ரைஸ் வந்தப்புறம் பார்ப்போம். அண்ட் நான் எதுக்கு பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னு உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வந்து பிளாக் ஃப்ரிட்ஜும் பார்த்தீங்கன்னா பிளாக்ல இருக்குது. அவன் அண்ட் மைக்ரோவேவ் அவன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்வெக்ஷன் அவன் மைக்ரோவேவ் அவன் பிளாக்ல இருக்குது. அண்ட் எங்கள் வீட்டு டிஷ் வாஷரும் பிளாக்குங்க. ஸ்டவ்வும் பார்த்தீங்கன்னா பிளாக். இங்கே மோஸ்ட்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கலர், அதாவது மோஸ்ட்லி எல்லாருமே கலர் கோஆர்டினேட் பண்ணி தான் வைப்பாங்க ஒரே கலரில். அண்ட் நானும் அதே மாதிரி பார்த்து பார்த்து பழகிடுச்சிங்களா. இப்போ இந்த இடத்துல இங்கே பிளாக் இருக்கும்பொழுது இங்கே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்தால், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னா சில்வர் கலர் வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் தான். பிளாக்குமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், பட் கலர் வந்து உங்களுக்கு பிளாக். இந்த அளவு உங்களுக்கு பிச் பிளாக்காக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அந்த பிளாக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சில்வர், அதாவது கிரேயிஷ் பிளாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர் தான் இருந்தது. ஸோ சம்வாட் சில்வரும் அதுவும் கொஞ்சம் நல்லாவே சில்வர் கலரும் பிளாக்கும் வந்து ஒரு மாதிரியே தான் இருந்தது. ஸோ அதனால தான் நான் வந்து இங்கே பிளாக் போகலாமா சில்வர் போகலாமா அப்படின்னு ஒரு டவுட்லேயே இருந்தேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த வீடியோவில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக பிளாக்கா அப்படின்ட்டு சில்வர் கலராக பிளாக்கான்னு சொல்லியிருந்தேன். அப்போது ஓரளவு புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து பிரகாஷ் அளவு திங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க. கரெக்ட் தாங்க. நான் எதுக்கு திங்க் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன். அது ரெண்டுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். பிளாக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் அண்ட் சில்வரும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிச் பிளாக், அதுதான் சொன்ன மாதிரி பிச் பிளாக் கிடையாது, கொஞ்சம் உங்களுக்கு கிரேஷ் வர்றதுனால நல்ல கிளாஸி எஃபெக்ட் வேறு. சாரிங்க, இன்னமும் எனக்கு வந்து அந்த கன்ஜெஷன் எல்லாம் இருக்குது. அப்படியே அந்த சவுண்டும் பேசும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இழுக்கிற சவுண்டும் இருக்குது. இன்னமும் நான் கம்ப்ளீட்டாக நான் இன்னமும் ரெக்கவர் ஆகிட்டே இருக்கேன். சரி, ரொம்ப போர் இருக்குது. சரி, இதுவும் நம்ம வந்து விளாக் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் விளாக் பண்ணிகிட்ருக்கேன். விளாக் பண்ணுறதுல நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷம். ஸோ அதுதாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு நான் குக் பண்ணணுங்க. லன்ச் பண்ணணும். ஆரத்துக்கு இன்றைக்கி இட்லி தான் கொடுத்து அமிச்சேன். லன்ச் சாப்பிட்டுட்டு நம்ம இந்த மேக்னெட்ஸ் அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது எல்லாம் க்ளீன் பண்ணணும். அண்ட் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நாங்கள் அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது இங்கே இல்லை, இது ஸ்டோரேஜாக வெளியே கராஜில் யூஸ் பண்ண போகிறோம். மிளகாத்தூள் அண்ட் நிறைய மிச்ச ஐட்டம்ஸ்லாம், ஏதாவது நம்ம ஃப்ரோசன் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஸ்டாக் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலான் இருக்கோம். அண்ட் இங்கே வந்து நம்ம புது ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலான் இருக்கோம். அண்ட் அதுக்கு வேறு பிரகாஷ் மார்னிங் போயிட்டு கேபிள்ஸ் அண்ட் சில இதர ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதாவது சில எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை அவங்களே வந்து வெளியே இந்த ஃப்ரிட்ஜுக்கு கொண்டுட்டு போயிட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. வாட்டர் அவுட்லெட் எல்லாமே அங்கே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து உனக்கு கராஜ் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃப்ரிட்ஜை கொண்டு போயிட்டு அங்கே வச்சுருவாங்க, ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. புது ஃப்ரிட்ஜ் இங்கே வந்துடும். அண்ட் புது ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா 27.9 நினைக்கிறேன். அதை விட அதிகமாக இருந்தது, 31 நம்ம இருந்தது. நம்ம வீட்டுக்கு 27 கொஞ்சம் வெளியே வர மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இங்கே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ஐலேண்ட் இல்லைன்னா இன்னும் பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்கியிருக்கலாம். பட் 27 போதும் அப்படின்னு வாங்கியாச்சு. ஃப்ரிட்ஜ்குள்ளே இருக்கிற திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் தான் க்ளீன் பண்ணி வெளியே வச்சோன்னா ஃப்ரீசர் தொடவே இல்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட புது ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு. அவங்க 2 பேர் ஆளுங்க வந்திருக்காங்க. அவங்க 2 பேரும் வந்து தூக்கி பார்த்தாங்க, அவ்வளோ வெயிட் இல்லை. ஸோ ப்ரொடியூஸ்லாம் எதுவும் எடுக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும், ஃப்ரீசரும் காலி பண்ண வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ புது ஃப்ரிட்ஜை வந்து ட்ரக்குள்ளேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டு அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் பழைய ஃப்ரிட்ஜை எடுத்துகிட்டு போய் வெளியே கராஜில் வச்சிடுறதுக்கும் நாங்கள் சொல்லிட்டோம். ஆல்ரெடி நாங்கள் பேயும் பண்ணிட்டோம். ஸோ அதை வந்து மெயின் டோர் வழியாக போகலாமா இல்லை கராஜ் டோர் வழியாக போகலாமா பார்த்தாங்க. கராஜ் டோர் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால மெயின் டோர் வழியாகவே கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ புது ஃப்ரிட்ஜ் எடுத்துகிட்டு வச்சாச்சு, அதாவது வெளியே வச்சாச்சு. இப்போ பழைய ஃப்ரிட்ஜ் கொண்டு போயிட்டு தூக்கிட்டு அசால்ட்டாக அவங்க ஈஸியாக 2 பேரும் பார்த்திங்கன்னா ஒரு பெல்ட் மாதிரி வச்சுருக்காங்க, அதை போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் கராஜில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் அவுட்லெட் அதுக்கப்புறம் இந்த கேபிள்ஸ் இதெல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் புது ஃப்ரிட்ஜ் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தாக்கா
டோர் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் அந்த டோரை அன்ஸ்க்ரூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஃப்ரிட்ஜ் இருந்ததுங்களா, அது கொஞ்சமாவது மாப் பண்ணலாம், வேக்யூம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். வேக்யூம் பண்ணிட்டு மாப் பண்ணலாம்னு நினச்சேன். பிரகாஷ் வந்து அதெல்லாம் வேண்டாம், லைட்டாக வேக்யூம் மட்டும் பண்ணிவிடு, ஏற்கனவே டஸ்ட் அலர்ஜி இருக்குது, நீ தண்ணிலாம் வைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். இருந்தாலும் நம்மளுக்கு கை கொஞ்சம் துருதுருன்னு இருந்தது, அப்படியே விட்டாச்சு. ஸோ அவங்க வந்து இந்த டோரை வந்து அன்ஸ்க்ரூ பண்ணிகிட்ருக்காங்க. ஏதாவது ஆகிடும், டோர் ஏதாவது ஆகிடுமோன்னு வேறு நினச்சிட்டு இருந்தேன். பிரகாஷ் அவங்க வந்து ப்ரொஃபஷனல், ஸோ எதுவும் ஆகாது அப்படின்றதுக்காங்க அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர் அன்ஸ்க்ரூ பண்ணி நம்ம டோரை வந்து எடுத்தாச்சு. என்ன கலர் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சஜஸ்ட் பண்ண சில்வர் கலர் தாங்க போயிருக்கோம். அண்ட் என்ன பிராண்டுன்றதை உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் யுவர் சஜஷன்ஸ். அண்ட் என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க எல்ஜி ஃப்ரிட்ஜ். ஸோ ஜி தான் வாங்கணும்னு நினச்சோம், பட் எல்ஜி வாங்கியாச்சு. ஏன்னா ஜி வந்து எல்லாமே சோல்ட் அவுட், எப்போ திருப்பி வரும் அப்படின்னு தெரியாது அப்படின்னாங்க. நான் எல்ஜியில் அந்த கிரேயிஷ் பிளாக் அதுதான் பார்த்துட்டு இருந்தோம், அதாவது நான் சொன்ன மாதிரி பிளாக். அதுவுமே பார்த்தீங்கன்னா நான் டிசம்பரில் வரும்ன்றாங்க, பட் டிசம்பர் வருமானதும் நம்மளுக்கு டவுட் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களே. அண்ட் நிறைய பேர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போங்க அப்படின்றீங்க, அதனால ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போயிருக்கோம். ஸோ பிரகாஷ் வந்து எல்லாத்தையும் பிச்சு பாருங்கள் அப்படியே கீழே போட்டுடுறாரு. இதெல்லாம் யார் வந்து எடுத்து க்ளீன் பண்ணுவாங்கன்னு தான் தெரியல. பிரகாஷ் ஆமாம் பாருங்கள், பிச்சு கீழே போட்டுருவாரு, அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது என் வேலை. இதுக்கு நீ பிக்காமே இருக்கலாம், கையோட வச்சுக்கோ பிரகாஷ். அப்படியே நீ வந்து இல்லை கையோட வச்சுக்கோன்ற, நான் கையில் வச்சுக்கோ, கீழே போடுறத விட கையிலேயே வச்சுக்கோ. சரி போடு. ஸோ க்ளோஸ் பண்ண, நான் அவங்களுக்கு காட்டிடுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பிளாக் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவ்வளோ ஆடா இல்லை, ஆனால் கொஞ்சம் அந்த பிளாக் இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக போச்சு. ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க, அது நான் ஒரு 2-3 vlog முன்னாடியே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அது என்ன ஐடியானா, உங்களுக்கு பிளாக் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வினைல் ஷீட் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வாங்கிக்கோ. நான் தான் இருக்கேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன், வினைல் ஷீட் மாதிரி, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வினைல் ஷீட் மாதிரி இருக்குது, அதாவது பிளாக்ல, அதை வாங்கி இங்கே போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு பிளாக்காக நீங்கள் யூஸ் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் வேணான்றப்போ அதை எடுத்துடலாம் அப்படின்னாங்க. அவங்க சொன்ன ஐடியா சூப்பர் ஐடியா. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு வந்து நான் பிளாக் கலர் ஸ்டெயின்லெஸ், அதாவது பிளாக் கலர் ஷீட் வினைல் ஷீட் வாங்குறத விட சில்வர் கலர் வினைல் ஷீட் வாங்கிட்டு இந்த கன்வெக்ஷனல் அவனுக்கும் மைக்ரோவேவ் அவனுக்கும் போட்டுடலாம் அப்படின்னு இருக்கேங்க. ஆக்சுவலி டவுட்டில் இருந்தது, ஆனால் இப்போ அதையும் போட்டுட்டோன்னா ஒரு கிச்சனுக்கு வந்து நல்ல ஒரு புது ஃபீல் வரும்னு நினைக்கிறேன். இந்த அவுட்லைனுக்கு மட்டும் இங்கே இந்த சைடு ஒட்ட முடியாது, இங்கே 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 அண்ட் கீழே ஒட்டிடலான் இருக்கேன். வெறும் இங்கே மட்டும் ஒட்டிடலான் இருக்கேன். இது டிஷ்வாஷருக்கு அது வேண்டான்னு தோணுது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாலெல்லாம் அது அப்படி நாக் பண்ணிட்டேன்னா உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து தெரியும். அண்ட் நம்ம பால் எடுக்கணும் அப்படின்னாக்கா, இது எதுங்க வெயில் பால் இது மாதிரிலாம் இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். எடுக்கணுன்னாக்கா நம்ம ஹோல் ஃப்ரிட்ஜுமே திறக்க தேவையில்லை, இதை மட்டும் இந்த கம்பார்ட்மெண்ட் மட்டும் திறந்து எடுத்துக்கலாம். அதுதான் அந்த ஜியிலும் இருந்தது. என்னென்னா உங்களுக்கு இதில் ஜியில் வந்து இங்கேயும் மெட்டல் இருக்குது, இன்னும் அதிகமாக கூலிங் வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாததுனால நம்ம இது வாங்க வேண்டியதாக போச்சு. இதில் வந்து உங்களுக்கு சீத்ரூ, அதாவது இந்த கிளாஸ் எஃபெக்டில் உங்களுக்கு ஒரு டோர் இருக்குது, அவ்வளோதான். அண்ட் ஆக்சுவலி நானும் பிரகாஷ் பார்த்தீங்கன்னா இது பெருசாக வெளியே வந்துடும், உனக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படி இப்படின்ட்டு இருந்தார். கரெக்டாக இருக்குது. நம்ம பழைய ஃப்ரிட்ஜை விட ஒரு கொஞ்சம் ஒரு 3-4 இன்ச் அதிகமாக, 3 இன்ச் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. அண்டு இன்னொரு என்ன பிரச்சனை நினச்சிட்டு இருந்தோம்னா, இதை ஓப்பன் பண்ணால் நம்மளால் இங்கே நிற்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிடலாம், இங்கே நின்றுக்கிட்டே ஓப்பன் பண்ணலாம். நான் பிரகாஷ்கிட்ட என்ன சொன்னால், இது ஓப்பன் பண்ண முடியலாம், பரவாயில்ல நான் சைடில் இருந்து நான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு.
பட் நின்றுக்கிட்டே ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஐலண்ட்லாம் இடிக்காது. எனக்கு தெரிஞ்சு 29 நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கலாம் 27 விட. பிரகாஷ் தான் 27 வந்து உனக்கு இடிக்கும், 27 இடிக்கும் அப்படின்றதுனால 27.8 வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 2 இன்ச் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இன்னும் கொஞ்சம் இங்கே இருந்திருக்கோம், இந்த இடத்துல இருந்திருக்கோம். கொஞ்சம் மேலே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ மேலே நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜ் ஓப்பன் ஆகிருக்கா, அதான் கத்துறாரு. இதெல்லாம் வந்து சின்ன ஐட்டம்னா நம்ம அதாவது ஒரு சம்திங் லைக் டோஸ்டர் இல்லைனா ஏர் ஃப்ரையர் மாதிரி இருந்தாக்கா நம்மளே கூட ரிட்டர்ன் நம்மளுக்கு பிடிக்கலன்னா எடுத்துகிட்டு போய் ரிட்டர்ன் பண்ணிடலாம். இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், தூக்கிட்டும் போக முடியாது, ரிட்டர்னும் பண்ண முடியாது. வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எதுக்குடா அது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலும் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக யோசிச்சு ஃபைனலாக இதை வாங்கியிருக்கோம். ஆரத்தோட அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கண்டிப்பாக ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. ட்ரம்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா நானும் பிரகாஷும் ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் எங்களுக்கு பல்ப் கொடுத்துட்டான். இதுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ 2 கேலன் வாட்டர், 2.5 கேலன் வாட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஆமாம் நானும் அதை தான் சொன்னேன். 29 ஆர்டர் பண்ணியிருக்கலாம். ஆனால் நல்லாயிருக்கு, ஸ்பேஸியாக இருக்குது, நிறைய ஸ்பேஷியஸ் இருக்குது. உள்ள பார் உள்ள எப்படி இருக்குன்னு. பட் ஐ திங்க் 29 ஆர்டர் பண்ணியிருந்துக்கலாம் பிரகாஷ். இன்னொன்று தெரியுமா, அவ்வளோலாம் வராது. இப்போ பாரு நின்றுக்கிட்டு நீ ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கீழே ஓப்பன் பண்ணிப்பார் பிரகாஷ். ஆறுத்துக்கு இது சர்ப்ரைஸாக இருக்குமா பிரகாஷ்? ஆறுத்து வந்து போன வீடியோவில் அந்த ட்ரம்ஸ் வீடியோ பண்ணோம்ல, கண்ணை கட்டி கூட்டின்னு வந்தோம்ல, அது மாதிரி கூட்டு வந்தா என்ன ரியாக்ஷன், சர்ப்ரைஸ். நானும் அதை தான் சொன்னேன். பிளாக்ல கிரே தான். யாரா சொன்ன உனக்கு? ஹலோ ஹலோ சார், பரவாயில்லடா, ட்ரம்ஸை விடவே இது கொஞ்சம் அதிகமாகவே சர்ப்ரைஸ் ஆகிருக்கேன். ஆறுது பேக்கை ரிமூவ் பண்ணிட்டு வந்து பாரு தங்க. மாஸ்க் ரிமூவ் பண்ணுறா, ஷூ ரிமூவ் பண்ணிவிட்டு பேக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா. ஓகே. ஸோ அவன் வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாம் ஆல் பர்பஸ் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த காண்டாக்ட் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அதே தான் இது. ஸோ பின்னாடியே உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டும் இருக்கும். ஸோ மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணலான் இருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒட்டலான் இருக்கேன். ஸோ ஃபுல்லாக ஒட்ட முடியாது. இங்கே இந்த இது இந்த இது கொஞ்சம் அப்படி ஒட்டினா கொஞ்சம் மேபி இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும் கட் பண்ணி ஒட்டிட்டு மெஷர் பண்ணி கட் பண்ணி ஒட்டலான்ற பிளானில் இருக்குது. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம் நல்லா வருதா இல்லையான்னுட்டு. கன்வெக்ஷன் அவனுக்கு எல்லாம் மெஷர் பண்ணி ஒட்டியாச்சு. ஆக்சுவலி கேமராவில் பார்க்கும்பொழுது நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. பட் நேரில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்தளவு எனக்கு இது ஒர்த்தா தெரியல. நான் இது மட்டும்தான் ஒட்டியிருக்கேன். இன்னும் மேலே வந்து மெஷர் பண்ணி ஒட்டணும். இங்கே மேலே இந்த மைக்ரோவேவ் அவன் பிரகாஷ் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதுவே வச்சுக்கலாமா இல்லை எடுத்துடலாமா அப்படின்னு தான் யோசிச்சுட்ருக்கேன். இதுக்கு மேலே இந்த ஹேண்டில் எல்லாம் ஒட்ட முடியாது, கஷ்டம். ஹேண்டில் வந்து கருப்பாக தான் இருந்தாகணும். அதுக்கப்புறம் இந்த ஓப்பனிங்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஒட்ட முடியாது. ஸோ இங்கே ஒட்டினோன்னா நம்ம இந்த இடமும்
அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் மைக்ரோவேவில் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அங்கேயும் ஓப்பனிங்ஸ் நிறைய இருக்குது. அதை மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஓரத்தில் பார்டர் மாதிரி பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இது ஒர்க் அவுட் ஆகும்னு தோணலை. எனக்கு வந்து என்னென்னா ஒரு டிஐஒய் மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு எப்பயுமே இது சம்திங் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்க தோணும், பிடிக்கும் ரொம்ப. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். $6 தான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. சரி நல்லா இருந்தால் ரொம்ப நல்லா, இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் சேஞ்சோன்னு நினச்சேன். ஃப்ரிட்ஜு கூட இதுவுமே ஆக்சுவலி நல்லா இருக்குது, ரெண்டுமே ஃப்ரிட்ஜையும் இதையும் வச்சு பார்க்கும்பொழுது. பட் இன் பர்சனில் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ஆடணும், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ பிரகாஷ்க்கு வெயிட் பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இதை வச்சுக்கிறதா இல்லை இதை எடுத்துகிட்டு பிளாக்லேயே இருந்துடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குது பிரகாஷ், பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? அம்மா இந்த இதுக்கு இந்த பிளாக்காவே இருக்கலாம்மா. நீங்க பாரு அங்கங்க திட்டா தெரியுது. திட்ட இல்லை, அங்கே ஒன்றே ஒன்று, இங்கே ஒன்று இங்கே ஒன்று மட்டும்தான். தூரத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கு, ஆனா கிட்ட வரும்போது அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்ல. விடுமா, அதுதான் இந்த பிளாக்கு இந்த பிளாக் வந்து சரியா போயிடுதுமா. எனக்கு தெரிஞ்சுதுவா, நான் சும்மா ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். பட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலர் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, நாட் பேட். பட் இட்ஸ் நாட் லுக்கிங் குட். பெர்ஃபெக்ட்டா இருக்கு, நாட் பெர்ஃபெக்ட். ஆனால் இங்கே கொஞ்சம் பேட்ச் ஒர்க், அங்கே கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்கு. அது பட் யூ டிட் a good job. ரொம்ப மோசமா இல்ல, பட் கிட்ட வரும்போது தெரியுது. அது தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியல. அந்த கீழே தான், இந்த கீழே தான், இந்த சைடு. ஸ்க்ரேப்பர் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸ்க்ரேப்பர் வந்திருந்தா அந்த பபுள்ஸ்லாம் எடுத்துருந்தா பரவாயில்ல. எனக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு வராது, மேலே ரொம்ப கஷ்டம். வேஸ்ட் விட்டு மேலே பண்ணவே முடியாது. மேபி நான் அடிச்சு நெக்ஸ்ட் டைம் இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்குறேன். நெக்ஸ்ட் டைம் இன்னொன்று ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போடுற, அதாவது இதுக்கு மேலே எதாவது பண்ணணும்னா ஆசை இல்லை, கொஞ்சம் ஆர்டராக தான் இருக்குது. இன்னும் மேபி நெக்ஸ்ட் இயர் இது இந்த அவனையும் கன்வெக்ஷன் அவனையும் மாற்றிடலான்னு யோசிச்சுட்ருக்கேன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு. பட் அது வரைக்கும் ஒன்றும் பெருசாலாம் ஆர்டாக தெரியல. அண்ட் இது கொஞ்சம் உள்ளே போனதுனால, ஃப்ரிட்ஜ் கொஞ்சம் வெளியே இருக்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல. அண்ட் ஐம் ஹாப்பி. அந்த அந்த பிளாக்குக்கும் இதுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகிடுது. அதுக்காகவே தான் அந்த நாக் வாங்கினேன். ஸோ கொஞ்சமாவது அது கூட பேர் ஆகிட்டோம் அப்படின்ட்டு. அண்ட் இன்னும் கொஞ்சம் மேக்னெட்ஸ் இருக்குது, எடுத்து அதெல்லாம் மேலே ஓட்டிட்டு. அண்ட் அங்கே இருக்கிற கேலண்டர் அங்கே வந்துடுச்சுன்னா ஓரளவு பாதி கவர் ஆகிடும். ஓ, எங்களோட ஃப்ரிட்ஜ் வந்துடுச்சு. அண்ட் ஃப்ரிட்ஜுக்கு இது வந்து டிஐஒயும் ட்ரை பண்ணோம், அது ஃபெயில் ஆகிடுச்சு. ஸோ இதே தான் நார்மலாக சிம்பிளாக இதை விட்டுற வேண்டியது தான்.